டு ஹெர்பல் சயின்ஸ் தமிழ். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தீராத விக்கலை எப்படி எளிமையாக குணமாக்குறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விக்கல் வரும்போது ஒரு கிண்ண அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து மெதுவாக சாப்பிட்டு வந்தீங்கன்னா விக்கல் உடனே குணமாகும். விக்கல் வரும் நேரத்தில் அரை தேக்கரண்டி கடுகு எடுத்துக்கோங்க. அது கூட அதே அளவு சுத்தமான நெய் கலந்து வாயில் போட்டு விழுங்கிட்டு வந்தீங்கன்னா விக்கல் உடனே குணமாகும். விடாமல் விக்கல் எடுக்கும்போது துளசி இலைகளை பச்சையாக சாப்பிட்டால் விக்கல் உடனே குறையும். ஏலக்காயை எடுத்து நல்லா இடித்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா சுண்ட காய்ச்சி ஆற வச்சு தொண்டையில் படும்படி மெதுவாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா விக்கல் உடனே குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.